ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சிம்பிளாக டேஸ்டியான வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 4 பிரிஞ்சி இலை, 2 பட்டை வெடிக்க போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். ஒரு 5-6 பூண்டு பல் நச்சு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஒரு தக்காளி பழம், கொஞ்சோண்டு புதினா தழை சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு கிளறி விட்டுக்கிடுவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ வெங்காயம் கிட்ட நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஒரு 100 கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி வடை மாதிரி தட்டி வேக வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து உதுத்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருவோம். 10 நிமிஷம் கழித்து திறந்துட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போட்டு அதையும் 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இறக்கிட்டு 2 கொத்தமல்லி கீரை, பச்சை மிளகா போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க அடுப்பு. அவ்வளோதான். இது தோசை கூட, சப்பாத்தி கூட, இட்லி கூட சாப்பிட்றதுக்கு இந்த வடகறி ரொம்பவே டேஸ்டியாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன் வடகறி. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.